Good morning, students. Today we see about volume. So volume is a derived quantity. Yesterday we see about another one is area. So area is a measure of how much space is there on a flat surface. So area ngiradhu or flat surface la evlo space occupy pannirukengiradha ennadhu area nu sonnom. So area is equal to length into breadth. Now we saw about volume. Volume is also another derived quantity. So what does mean by volume? The amount of space occupied by a three-dimensional object is known as its volume. So or object oda three-dimensional evlo space occupy panirko adha andarku volume appdi solradhu. Volume is equal to surface area into height. The SI unit of volume is cubic meter or meter cube. Volume of regularly shaped object. இப்ப regular shaped object ஓட volume எப்படி find பண்றது அப்படிங்க போறோம். நான் we already study area of regularly shaped object. Now we saw volume of regularly shaped object. As in the case of area, the volume of regularly shaped objects can also be determined using an appropriate formula. So, ஒரு regular shape object க்கு அதோட volume find பண்றதுக்கும் அதுக்குன்னு appropriate formula இருக்கு. The formula used to calculate the volume of regularly shaped object. So, இந்த formula வந்து இந்த regular shape object ஓட volume find பண்ண மட்டும்தான் use ஆகும். So, this is also same as a area க்கு மாதிரியே தான் area க்கும் regular shaped object ஓட area find பண்ண we have a formula. Now we use to the formula in find out the volume of regular shaped object. Now look at the picture. Cuboid, sphere, cylinder. Cube equal to side into side into side. A into A into A cube. Then cuboid, length into breadth into height. L B H sphere. 4/3 into pi into radius cube. 4/3 pi r cube. Cylinder. Pi into radius square into height. Pi r square h. So these are the formulas we want to use find out the volume of regular shaped object. Now we have one example. Find the volume. A cube though side is 3 cm. Or cube oda side vandu 3 cm kuduthukanga. அதோட வேல்யூ எப்படி ஃபைண்ட் பண்ணுவேன்? கியூபோட ஃபைண்ட் பண்றதுக்கு என்ன ஃபார்முலா? சைடு இன்டூ சைடு இன்டூ சைடு. சோ 3 சென்டிமீட்டர் 3 இன்டூ 3 சென்டிமீட்டர் இன்டூ 3 சென்டிமீட்டர் வி ஹாவ் ஆன்சர் இன் 27 கியூபிக் சென்டிமீட்டர் ஆர் சென்டிமீட்டர் கியூப். வால்யூம் ஆஃப் லிக்விட். லிக்விட் ஆல்சோ ஆக்குபை சம் ஸ்பேஸ் அண்ட் ஹென்ஸ் தி ஆல்சோ வால்யூம். சோ லிக்விட் என்ன செய்யும்? சில ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணிக்குது, அதுக்கு வேல்யூ இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஏன் அப்படி சொல்றோம்? பட் லிக்விட் டு நாட் பாசஸ் எனி டிஃபைனட் ஷேப். டிஃபைனட் ஷேப் என்னாச்சு? லிக்விடுக்கு டிஃபைனட் ஷேப் எதுவும் இல்லை, அதனால அதுக்கு வால்யூம் இல்லைன்னு நினைக்க கூடாது. அதுக்கும் வால்யூம் உண்டு, அதையும் ஸ்பேஸ ஆக்குபை பண்றதுனால அதுக்கும் வால்யூம் இருக்கு. So the volume of liquid cannot be determined as in the case of solid. அது வந்து என்னது? சாலிட் கரெக்டா சொல்ல முடியாது, அதனாலதான் அதுக்கு நம்ம வால்யூம் இல்லை அப்படி கூடாது. அது ஸ்பேஸ் ஆக்குபை பண்றதுனால அதுக்கும் வால்யூம் இருக்கும். When a liquid is poured into the container, it take the shape and volume of the container. So அந்த ஒரு லிக்விட நம்ம ஏதாவது ஒரு கண்டெய்னர்ல போர் பண்ணும்போது அந்த கண்டெய்னரோட ஷேப்பையும் வால்யூமையும் நம்ம லிக்விடுக்கு
வால்யூமா எடுத்துக்குவோம். So look at the measuring containers images. Look at the measurements also. The volume of any liquid is equal to the space that it fills, and it can be measured using a measuring cylinder or measuring beaker. So ஒரு liquidோட வால்யூம்ங்கிறது அந்த லிக்விடை எந்த ஒரு மெஷரிங் ஜார்லயோ சிலிண்டர்லயோ ஃபில் பண்ணோம்னா அது ஆக்க பண்ணி இருக்கிற ஸ்பேஸ் தான் அத லிக்விடோட வால்யூமுக்கு ஈக்குவலா சொல்லுவோம். த மேக்சிமம் வால்யூம் ஆஃப் லிக்விட் தட் எ கண்டெய்னர் கேன் ஹோல்ட் இஸ் நோன் அஸ் த கெப்பாசிட்டி ஆஃப் தி கண்டெய்னர். ஸோ ஒரு லிக்விடோட மேக்சிமம் வால்யூம் அப்படிங்கிறது அந்த கண்டெய்னர் எவ்வளோ லிக்விடை ஹோல்ட் பண்ணுதோ அதோட கெப்பாசிட்டி எவ்வளவோ அதுதான் அந்த மேக்சிமம் வால்யூம் அந்த லிக்விடுக்கு. த வால்யூம் ஆஃப் லிக்விட் இஸ் ஈக்குவல் டு தி வால்யூம் ஆஃப் ஸ்பேஸ் இட் ஃபில்ஸ் இன் தி கண்டெய்னர். ஸோ அந்த லிக்விடோட வால்யூம்ங்கிறது அந்த கண்டெய்னர் எவ்வளோ ஒரு ஃபில் பண்ண முடியுதோ அந்த ஸ்பேஸ் அது ஆக்குபை பண்ற ஸ்பேஸ் தான் அந்த லிக்விடுக்கு வால்யூம்க்கு ஈக்குவல் ஆனது. திஸ் கேன் பி டைரக்ட்லி அப்சர்வ் ஃப்ரம் த ரீடிங் மார்க் இன் த மெஷரிங் கண்டெய்னர். ஸோ இதை எப்படி பண்ணுவோம்னா அந்த கண்டெய்னர்ல மார்க் பண்ணியிருப்பாங்க ரீடிங்கை, அந்த தான் நம்ம அதோட மெஷரிங்கா யூஸ் சொல்லுவோம். இஃப் யூ நோட்டீஸ் த மெஷரிங் கப்ஸ் வி கேன் அப்சர்வ் தட் த ரீடிங் ஆர் மார்க் த யூனிட் ML. நான் அதான் அப்பயே சொன்னேன் அந்த மெஷரிங் கப்பை நல்லா நோட் பண்ணுங்கன்னு. அதுல ரீடிங் மார்க் பண்ணியிருக்கோம், அதுல அதோட யூனிட் ML அப்படின்னு சொல்லி நோட் பண்ணியிருப்பாங்க. ML மீன்ஸ் மில்லி லிட்டர். ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஹவு மச் எ லிட்டர் மீன்ஸ். லிட்டர் இஸ் த காமன்லி யூஸ்ட் யூனிட் டு மெஷர் த வால்யூம் ஆஃப் லிக்விட்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் லிட்டர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். லிட்டர்ங்கிறது லிக்விடோட யூனிட். வி நோ தட் த யூனிட் ஆஃப் வால்யூம் இஸ் கியூபிக் சென்டிமீட்டர் இஃப் த டைமென்ஷன் ஆஃப் தி ஆப்ஜெக்ட்ஸ் ஆர் கிவன் இன் தி சென்டிமீட்டர். ஸோ நமக்கு தெரியும் ஒரு ஆப்ஜெக்டோட வால்யூம்ங்கிறது என்னது, கியூபிக் சென்டிமீட்டர்ல தான் நோட் பண்ணுவோம்னு. ஸோ அந்த ஆப்ஜெக்டோட டைமென்ஷன் வந்து சென்டிமீட்டர்ல இருந்தா அது நமக்கு கியூபிக் சென்டிமீட்டர்னு போடுவோம். திஸ் கியூபிக் சென்டிமீட்டர் காமன்லி நோன் ஆஸ் சிசி. இந்த கியூபிக் சென்டிமீட்டர் எப்படி சொல்லுவோம், சிசி அப்படின்னு சொல்லுவோம். அ வால்யூம் ஆஃப் 1000 சிசி இஸ் டர்ம்ட் ஆஸ் 1 லிட்டர். ஸோ 1000 சிசிங்கிறது 1 லிட்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். So 1 liter is equal to 1000 cc or centimeter cube. 1000 milliliter equal to 1 liter. So volume of irregularly shaped objects. So there is no formula to determine the volume of irregularly shaped object as in the case of area. ஏரியாவுக்கு மாதிரியே தான் இந்த வால்யூமுக்கும் இர்ரெகுலர் ஷேப் ஆப்ஜெக்டுக்கு எந்த ஒரு ஃபார்முலாவும் கிடையாது. ஸோ நம்ம ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ண என்ன யூஸ் பண்ணோம், வி வாண்ட் டு யூஸ் டு கிராஃப் ஷீட். ஸோ கிராஃப் ஷீட் யூஸ் பண்ணி தான் இர்ரெகுலர் ஆப்ஜெக்டோட ஏரியாவை ஃபைண்ட் பண்ணோம். இப்போ இர்ரெகுலர் ஷேப் ஆப்ஜெக்டோட வால்யூம் எப்படி ஃபைண்ட் பண்ணணும் அப்படிங்கறத பார்ப்போம். ஃபார் சச் ஆப்ஜெக்ட் வால்யூம் கேன் பி டிட்டர்மைன் யூசிங் எ மெஷரிங் சிலிண்டர் அண்ட் வாட்டர். ஸோ அந்த மாதிரி இர்ரெகுலர் ஆப்ஜெக்டோட வால்யூமை ஃபைண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம அதுக்கு என்ன யூஸ் பண்ணிக்குவோமா, மெஷரிங் சிலிண்டரும் அது வாட்டரும் நம்ம யூஸ் பண்ணி அந்த இர்ரெகுலர் ஷேப் ஆப்ஜெக்டோட வால்யூமை நம்ம ஃபைண்ட் பண்ண முடியும். இர்ரெகுலர் ஷேப் ஆப்ஜெக்ட்ங்கிறது என்னன்னு தெரியும், ரெகுலர் ஷேப் ஆப்ஜெக்ட் மாதிரி இல்லாமல் அதுக்கு எந்த ஒரு பர்டிகுலரான ஷேப் இருக்காது, அதான் இர்ரெகுலர் ஷேப் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் ஸ்டோனு, ஏற்கனவே பார்த்த மாதிரி ஸ்டோனோட இருக்கலாம், அது உடன் பீசஸா இருக்கலாம், அந்த மாதிரி இர்ரெகுலர் ஷேப், நாட் அ டிஃபைன்ட் ஷேப். ஸோ அதை எப்படி செய்யலாங்கிற ஒரு ஆக்டிவிட்டி பாருங்க. டேக் அ மெஷரிங் சிலிண்டர் அண்ட் போர் சம் வாட்டர் இன் டு இட். ஸோ ஒரு மெஷரிங் சிலிண்டர் எடுத்துக்கோங்க, அதுல வாட்டரை போர் பண்ணுங்க. டு நாட் ஃபில் த சிலிண்டர் கம்ப்ளீட்லி. என்ன செஞ்சிடக்கூடாது, வாட்டர் அந்த சிலிண்டரை ஃபுல்லா ஆல் பண்ணக்கூடாது. நோட் டவுன் த வால்யூம் ஆஃப் தி வாட்டர் ஃப்ரம் ரீடிங் ஆஃப் மெஷரிங் சிலிண்டர். இப்போ ஃபில் பண்ண அந்த மெஷரிங் சிலிண்டரோட வாட்டர் லெவலை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அது என்ன நோட் பண்ணுங்க b 1 அப்படி நோட் பண்ணனும் now take a small stone and tie it with a thread so ஒரு irregular shape object எடுத்துக்கணும் ஒரு stone stone க்கு வந்து irregularly shape object அதுக்கு it does not have any definite shapes so அந்த ஒரு stone எடுத்து it tie அதன thread வச்சு tie பண்ணுங்க அத immerse the stone inside the water by holding the thread so and the cylinder la fill panirukom le water adukulla inda stone immerse pananum ulla vidanum nama thread hold pannavala vidanum this has to be done such that the stone does not wash of the measuring cylinder so and the stone ulla immerse pannirukela and the stone cylinder oda endha side layum touch agama in the center la adu irukonum now the level of water will rise so konja nerathukku adutha nee paathina enna nam adu ulla dip panna odana the water will rise water mele rise a irukum note the volume of water and take it as v2 ipo adu anda measuring jar la iruka measurement a note panunga adu v2 appdinu note panni vechikonum so the volume of the stone is equal to the rise in the volume of water ipa and the stone oda volume enna appdin sonna nama water oda rising evlo irunducho adhu dhaan and the stone oda volume first nama water level note pannadukkum ipa iruka note level ku ulla different evlovo adhu dhaan and the stone oda volume so every volume of stone is equal to v2 minus v1 so second நம்ம நோட் பண்ண வால்யூம்ல இருந்து first நோட் பண்ண வால்யூம மைனஸ் பண்ணா கிடைக்க கூடியதா ஸ்டோனோட வால்யூம் so this is a method of find the volume of irregularly shaped object okay student thank you